ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எண்டவர் 2005 மாடல் ஓட்டிகிட்டு இருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து எஸ்யூவியே இந்த வண்டி தாங்க பெரிய செக்மெண்ட்டான வண்டியாக இருந்தது. இந்த வண்டியோட பவர் ஃபிகர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 143 ஹார்ஸ் பவர், அதுவும் அந்த காலத்துலேயே 2005 ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் டார்க் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு 33 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க் வந்துருக்கு. இந்த ஹார்ஸ் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ஆர்பிஎம்ல உங்களுக்கு இந்த பிஎஸ் ஆஃப் பவர் வருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா டார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு லோயர் டார்க்னு சொல்ல முடியாது. ஒரு 1800 ஆர்பிஎம்ல அதுவும் உங்களுக்கு வெறும் 33 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க் தான் வந்துருக்கு. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மேசிவாக இருக்குது. அதே நேரத்தில் அழுத்துறோன்னா உங்களுக்கு டர்போவோட சவுண்ட் தான் சும்மா ஈஸியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேட்குது. வண்டியோட ஸ்டேரிங் தாங்க எனக்கு இப்போ இனிஷியலாகவே ரொம்ப எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஸ்டேரிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு வந்து உங்களுக்கு இப்பயும் சரி அப்பயும் சரி உங்களுக்கு சூப்பரான ஸ்டேரிங் ஃபீட்பேக்காக இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு பவர் யூனிட் ஆஃப் ஸ்டேரிங்காக இருக்குது. உங்களுக்கு இனிஷியலாக ரொம்பவே நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கு. அதே நேரத்தில் ரெஸ்பான்ஸும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வண்டியை உங்களுக்கு ஈஸியாக ரெஸ்பாண்ட் பண்ண வைக்கிது. உங்களுக்கு லோவர் ஸ்பீடில் நான் உங்களுக்கு ஹையர் ஸ்பீட்ஸில் போக போக ஸ்டேரிங் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா கம்ஃபர்ட்டாக வச்சுருக்குது. ஸோ ஃபார் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ஓவர்டேக் எடுப்போம் 3rd கியரில். வண்டி பாருங்கங்க சும்மா பீஸ்ட் மாதிரி போகுதுங்க வண்டி. பிரேக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வண்டியில் பிரேக் பேட்ஸ் வீக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல லாங்கான த்ரோ போகுது. இந்த மாதிரி யாரெல்லாம் வராங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஏன்னா இது இவ்வளோ பெரிய எஸ்யூவி, உங்களுக்கு ஹேண்ட்லிங் ரொம்ப முக்கியம் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா. அதை பேஸ் பண்ணி தாங்க வண்டியோட டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில். கிளச் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் சைடான கிளச்சாக இருக்குது. ஆனால் த்ரோ உங்களுக்கு ரொம்ப பெரிய த்ரோ இருக்குங்க வண்டி. கிளச் பார்த்தீங்கன்னா கிளச் ரொம்ப டீப்பான த்ரோவாக இருக்குது. கியர் பாக்ஸ் அந்த காலத்தில் உங்களுக்கு ஃபோர்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பிளேஃபுல்லான கியர் பாக்ஸாக தாங்க கொடுத்துருக்காங்க. நான் ரொம்ப த்ரோ நல்லா ஒரு நல்ல கியர் பாக்ஸ் இல்லை இந்த கியர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. அதே நேரத்தில் இப்போ நீங்கள் பிடிச்சி அழுத்துறீங்கன்னா வண்டி ஆப்போசிட்டில் வரவங்கலாம் பார்த்தீங்கன்னா உங்களை பயப்படுற அளவுக்கு தாங்க போகுது வண்டி பார்த்தீங்கன்னா. என்னதான் சாஃப்ட்வேர் சஸ்பென்ஷன்ஸ் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ரோல் ஆன் மூமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் உங்களுக்கு பெருசாலாம் உள்ளே ஃபீல் பண்ண வைக்க மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், ஒரு கட் எடுப்போம், இன்னும் பெரிய லெவலான பாடி ரோல்லாம் இல்லைங்க வண்டியில். நல்லாவே இருக்குது சூப்பராக பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. இனிஷியலாக ஒரு கியரும் பார்த்தீங்கன்னா அடுத்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஹையர் ஆர்பிஎம்ஸ் போக போக வண்டி செம்ம பவராக இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா. இந்த பர்டிகுலர் வண்டியில் நான் உங்களுக்கு பிரேக்ஸை பற்றி இஷ்யூவாக சொல்ல முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வண்டியோட பிரேக் பேட்ஸ் அந்த அளவுக்கு வீக்காக இருக்குது. நம்மளாம் ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிரேக்ஸ் உங்களுக்கு ரொம்பவும் கான்சென்ட்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. தாங்க வண்டி ரைடிங் பொசிஷன் தாங்க ரொம்பவே ஒரு அஜைலான பொசிஷனாக இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு முரட்டுத்தனமான ஃபீல் தருது வண்டி. இந்த எஸ்யூவி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய வண்டி ஓட்டுற மாதிரியே இல்லை. முதல்ல இனிஷியலாக சொல்ல போனால் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. ஏன்னா இந்த ஸ்டேரிங்கோட ரெஸ்பான்ஸு தான் எனக்கு ஃபஸ்ட்டு நான் இதில் சொல்ல வர்றது. இப்போ வண்டி நம்ம அதாங்க இனிஷியலாக வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்குது. அந்த இனிஷியல் ஆர்பிஎம்ஸில் போக போக பார்த்தீங்கன்னா செம்ம ஹையாகுதுங்க வண்டி. மிட்ரேஞ்ச் இந்த வண்டிக்கு ஒரு பிளேஃபுல்லான மூமெண்ட்டாக இருக்குது இந்த வண்டிக்கு. இப்போ பாருங்கள், ஒரு ஓவர்டேக்ஸ் எடுப்போம். இவ்வளோ பெரிய வண்டி வச்சு ஓவர்டேக் எடுக்கிற ஃபீலே இல்லை. இப்போ பாருங்கள் கொஞ்சம் வீக் ஆகுது. ஆனால் இப்போ போக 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பெரிய பர்ஃபார்மன்ஸ் வண்டியாக இருக்குங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா.
வண்டியோட பர்ஃபார்மன்ஸுக்கு நான் ஒரு பெரிய கேரண்டி தரேங்க. ஃபோர்ட் என்டர் ஆகிறப்ப அவங்க இந்த மாதிரி வண்டியை கொடுத்து தான் உங்களுக்கு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வண்டியோட குவாலிட்டி பாருங்க, ரைட் குவாலிட்டி என்ன ஸ்டேபிளாக போகுது பாருங்க. உங்களுக்கு அதே மாதிரி வண்டிக்குள்ள கேபின் ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா காம் அண்ட் கம்போஸ்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு டேம்பிங் அண்ட் டோர் குவாலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஸ்பீட் பிரேக்கர் அப்படியே எடுப்போம். சஸ்பென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ஆக்ட் ஆகுது வண்டியோட கம்பேர்ட் டு அதர் எஸ்யூவிஸ் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அதர் எஸ்யூவிஸ் உங்களுக்கு சாஃப்டர் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பள்ளத்தில் விடுறப்பனா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் தருது. ஸ்டிஃபான கொஞ்சம் காமிக்குதுங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. அதே நேரத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வண்டி நல்லா இப்போ பாருங்க, உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு மூவ்மெண்ட்டே உங்களுக்கு காட்டாமல் உங்களுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகுது ஸ்பீட் பிரேக்கர்ஸில். ஆனால் ஒன்ஸ் ஃபுட்டெல்லாம் போட்டிங்கன்னா நீங்கள் இழுத்து தள்ளுதுங்க உங்களுக்கு சூப்பராக. நீங்கள் ஒன்ஸ் ஓவர்டேக்ஸ்லாம் எடுக்கிறப்ப உங்களுக்கு நல்லா ஜி ஃபோர்ஸை நல்லா ஃபீல் பண்ண வைக்குது வண்டி. இப்போ வண்டியோட அவுட் கியர் ஆக்சிலரேஷன் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். இருங்க, நான் இப்போ ஒரு 3rd கியரில் இருக்கேன். 3rdலேருந்து அப்படியே 5th போடுறேன். கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஒரு பார்த்தீங்கன்னா நல்லா வீக்காக இருக்குதுங்க நல்லாவே. ஆனால் இந்த வண்டி சைஸை பார்த்து உங்கள் ஆப்போனண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஆப்போனண்ட்டே பயப்படுற அளவுக்கான சைஸாக தாங்க இருக்குது. மேசிவான சைஸு வண்டி. இப்போ இந்த கார்னர் நம்ம எப்படி எடுக்கலாம் பாருங்கள். வண்டி பாருங்க ஆன் பாயிண்ட்ல எடுக்குது. ஒன்ஸ் நான் நல்லா ஃபூட்டை ஒரு 3000 RPMக்கு மேலே போட்டேன்னா வண்டி உங்களை சூப்பராக உங்களை ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுத்து வண்டி உங்களை கூப்பிட்டுட்டு போகுதுங்க. உங்களுக்கு நான் 5th கியரில் தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே போயிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டவுன் ஷிஃப்ட் கொடுக்குறேன். இங்கே பாருங்க, ஹேண்ட்லிங்லாம் இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிக் சல்யூட் கொடுக்குறேன் ஃபோர்டுக்கு. என்ன ஸ்டேபிளாக இருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, இப்போ வண்டியோட யூ-டர்ன் ரேடியஸ் பார்த்துடலாம். எப்படியும் இந்த எஸ்யூவியை நீங்கள் ஒரு ரோட்டில் நீங்கள் திருப்ப முடியாது. இனிஷியலாக இப்போலாம் பார்த்தீங்கன்னா லோயர் ஸ்பீட்ஸில் ஸ்டேரிங் அந்தளவுக்கு டைட்டாக இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு மாடரேட்டாக இருக்குது ஸ்டேரிங்கோட டைட்னஸ்ஸு. பாருங்க, ஈஸியாக இவ்வளோ பெரிய ரோடெல்லாம் ஏறி இறங்கிட்டு இருக்குது. இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் 2nd கியர் ஷிஃப்ட் பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீக்னஸ் தெரியுது வண்டியில். ராக்கெட்னே நான் சொல்லுவேன் கன்ஃபார்மாக. இங்கே பாருங்கள், ஸ்டேரிங்க ஒன் ஸ்பீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான வெயிட் தெரியுதுங்க ஸ்டேரிங்கோட வெயிட்னஸ். அந்த வெயிட்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்டான ஃபீலை தெரியுது. ஆனால் ஸ்டேரிங்கில் உங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கே தவிர ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்னஸ் உங்களுக்கு நல்லாவே ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைனஸ்ன்னு நான் சொல்ல வர ஒரே பாயிண்ட்டு இதோட மைலேஜ் தாங்க. மைலேஜ் மட்டும் நீங்கள் இந்த வண்டியில் என்ன தான் ஓட்டினீங்கனாலும் உங்களால் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாதுங்க. அது ஒரே ஒரு மைனஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டியில் கேட்டிங்கன்னா. ஏன்னா இப்போ நான் ஓட்டுறதில்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க வண்டி எந்தளவுக்கு ஒரு ஹேண்ட்லிங் ஆகுது, அதே நேரத்தில் எந்தளவுக்கு ஒரு ஸ்பீட் போகுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.